வெல்கம் டு எஸ்கே குக்கிங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சில்லி இட்லி தாங்க பண்ண போகிறேன். சில்லி இட்லி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. இட்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் பண்ண எண்ணெயில் இந்த இட்லியை போட்டு பொரித்து நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆகி எண்ணெய் இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு போட்ட உடனே இட்லி ப்ரௌனாக வரும். இது பக்கம் ஒரு பக்கம் பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இன்னொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ஒரு வெங்காயம் நான் எடுத்துருக்கேங்க. ஒரு வெங்காயம் பாதி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதையும் இதில் போட்டுக்கோங்க. இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. சிம்மில் இப்போ வச்சுக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸும் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸும் எடுத்துருக்கேங்க. இது நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. சிம்மில் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாவை 4 கீரி போட்டிருக்கேன். அதுவும் இதில் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க அரை வெங்காயத்தையும் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேங்க. அது ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இது திக்னஸ் கொஞ்சம் கொடுக்கும். இப்போ நம்ம பொரிச்ச இட்லியே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. கிளறி விட்டுருங்க. இப்போ 5 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சில்லி இட்லி ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.